ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அவிசாவில் இருக்கக்கூடிய ரொம்பவே அழகான ஒரு பிளேஸ் குமாரி எல்லைக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொலம்போ ஃபோர்ட்லேருந்து கிட்டத்தட்ட 48 கிலோமீட்டர் ஹெட்டன் ரோட்டில் வரப்போ அவிசாவலிக்கு முன்னாடி புவக்பிட்டியில் ரைட் சைடில் பெரிய போர்டு அடிச்சிருப்பாங்க, குமாரி எல்லை அப்படின்னு சொல்லி. அதோட ஒரு புத்த ஸ்டாச்சு இருக்கும், புத்த சிலையும் இருக்கும். அதோட நீங்கள் ரைட் சைடு எடுத்து அதிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா குமாரி எல்லை இருக்குது. புவக்பிட்டியா ஜங்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் வரணும்னு சொன்னேன். அப்படி வரப்போ இப்படி சைடில் லெஃப்ட் சைடில் ஒரு கீழே பள்ளத்தில் ஒரு ரோட் போகும். அதில் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தூரத்தில் மாதிரி போகும். வந்து அப்படியே மேலே இந்த சைடில் பைக் பார்க் பண்ணிட்டு போகலாம். பைக் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்க் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இசர் என்ன பையன் கொழும்புல இருக்க யாராவது உங்கள் ஃபேமிலி கூட அவுட்டிங் போவேன்னா இங்கே வரலாம். ஃபேமிலியாக வர்றதுக்கு சூட்டபுளான ஒரு பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அண்டில் தென் பாய்.